ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இப்படி ஒரு நண்டு குழம்பு பண்ணலான்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஹீட் ஆன அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொட்டுன அப்புறம் 1 கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு பெரிய வெங்காயமும் 1 பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை உள்ளே போட்டு நல்லா வதக்க போகிறேன். நான் பண்ணுற மாதிரியே நீங்கள் பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா வதங்கின அப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டு எல்லாத்தையும் தூக்கி உள்ளே போட்டுக்கோங்க. உள்ளே போட்ட அப்புறம் ஒரு 2 நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. வதக்கின அப்புறம் ஒரு சின்ன கிளாஸ் ஃபுல்லாக தண்ணி எடுத்துக்கோங்க. அதை உள்ளே ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றின அப்புறம் எல்லாம் கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சியை நான் சதைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ளே போட்டுருங்க. போட்ட அப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூளும் உள்ளே போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி போட்ட அப்புறம் நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ என்ன பண்ணணும்னா, ஒரு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. 10 நிமிஷத்தில் நல்லா நண்டு எல்லாம் நல்லா வெந்து வந்துடும். 10 நிமிஷம் அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நண்டு எல்லாம் நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பெல்லாம் போட்ட அப்புறம் நீங்கள் ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதில் 2 டைம்ஸ் சிக்கன் மசாலா எடுத்து போட்டுக்கோங்க. அம்மா என்ன சிக்கன் மசாலா யூஸ் பண்ணுறாங்கன்னா, ஆச்சி சிக்கன் மசாலா யூஸ் பண்ணுறாங்க. இது போட்ட அப்புறம் நீங்கள் கொஞ்சம் 1 கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இவ்வளோதான். இது பண்ண அப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.